அனைவருக்கும் வணக்கம் மக்களே, வெல்கம் டு 20 பிசிங். நம்ம என்ன வீடியோ பார்க்குறோன்னா, விரால் மீன் பிடிக்கிறதுக்கு லொக்கேஷன் தாங்க போயிட்டு இருக்கோம். இந்த லொக்கேஷன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, லெஃப்ட் ஹேண்ட் சைட்லையும் ஏறிங்க, ரைட் ஹேண்ட் சைட்லையும் ஏறிங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது சின்ன ஏரிங்க, ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது பெரிய ஏரி. நம்ம என்ட்ரன்ஸ்லேயே பார்த்துருப்பீங்க, தண்ணியில் வந்திருப்போம். அது வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிற ஏரியிலேருந்து ரொம்ப ரைட் ஹேண்ட் சைடில் ஏரிக்கு போவோங்க. அதே மாதிரி இருக்கிற ஸ்பாட்டில் தான் வந்து மீன் வந்து அதிகமாக எடுக்கும். அதனால தான் இந்த ஸ்பாட்டுக்கு போகணும். இதுக்கு முன்னாடி இந்த ஸ்பாட்ல மீன் பிடிச்ச வீடியோ வந்து போட்டு இருக்கேன். அது ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து லிங்க் தரேன், அதில் போயிட்டு பாருங்க. டோட்டலா இன்னைக்கு 8 மீன் பிடிச்சுங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இப்பதான் போறோம். இதுக்கு முன்னாடி வர சொல்ல பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஃபுல்லாவே தண்ணியா இருந்ததுங்க. இப்ப பாத்தீங்கன்னா தண்ணியே இல்லைங்க, அவ்வளவு வலிச்சிட்டு போயிடுச்சு ஒரே வாரத்துல. சரியான வெயில் காயுதுங்க. அதனாலதான் நம்மளும் கெண்டை மீன் பிடிக்கிறதுக்கெல்லாம் போயிருது இல்ல, விரால் மீன் பிடிக்கிறதுக்கு இறங்கிட்டோம். நம்ம சேனல்ல வந்து செக் பண்ணி பாத்தீங்கன்னா நிறைய கெண்டை மீன் வீடியோ எல்லாம் நிறைய இருக்குங்க. சைஸ் எல்லாம் பிடிச்சிருக்கோம். 5 கிலோ 10 கிலோ 5 கிலோ சைஸ் எல்லாம் கட்லா மீன் எல்லாம் பிடிச்சிருக்கோம். மறக்காம போயிட்டு பழைய வீடியோ செக் பண்ணி பாருங்க, அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். போன வாட்டி வர சொல்ல இந்த ஏரியில வந்து பாத்தீங்கன்னா இந்த இடம்லாம் தண்ணி வந்து ஃபுல்லா இருந்ததுங்க. ஆனா இந்த வாட்டி வர சொல்ல பாத்தீங்கன்னா ரொம்ப உள்ள வலிச்சிட்டு போயிடுச்சுங்க. அந்த அளவு வெயில் காயுதுன்னு தெரியுது. இதுல இருந்து எவ்வளவு தண்ணி உள்ள வலிச்சிட்டு போயிடுதுன்னு இது பார்த்தோன்னே ஆச்சரியமா போச்சுங்க. இந்த இடம்லாம் வந்து நின்னுனாலே காலுக்கு வந்து முட்டிங்கால் தண்ணி இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா நாங்க அழுக்கா மேல நின்றுட்டு இருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமா தேங்கி இருக்கிற தண்ணியில் தான் இப்ப அடிச்சிட்டு இருந்தோம். சரி, இதுக்கப்புறம் இங்கெல்லாம் அடிச்சா மீன் இருக்காது, வாங்க உள்ள போலாம்னு சொல்லிட்டு உள்ள கிளம்பிட்டோங்க. உள்ள நந்த போயிட்டு இருக்கோம், பாருங்க மக்களே. இப்ப நம்ம உள்ள வந்தாச்சுங்க. நாங்க தொட அளவு தண்ணியில நின்றுதான் காஸ்டிங் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மீன் பாருங்களேன் எப்படி வந்து அட்டாக் பண்ணுச்சு. ஆனா இந்த மீன் வந்து கைக்கு வரலங்க, மிஸ் ஆயிடுச்சு. சைட்ல வந்து அட்டாக் பண்ணதுனால சரியா பிடிக்கல, அதனால மிஸ் ஆகி போயிடுச்சுங்க. பக்கத்துல மச்சான் போட்டுட்டு இருந்தான். மச்சானை பார்த்தீங்கன்னா பெரிய சைஸான ஒரு மீன் வந்து அட்டாக் பண்ணிச்சுங்க. அந்த மீன் பாருங்களேன். ஆனா அவன் வந்து என்ன சொல்றான்னா, நான் லாக்க உக் செட்டே பண்ணல மாமா, போட்ட உடனே பிடிச்சிக்கிச்சு. பார்த்தா ஃப்ராக் காணும், வலிக்கு சொல்ல பார்த்தா டைட்டா வருது மாமான்னு சொன்னான். பாருங்களேன். ஏய் மாட்டிக்கிச்சுடா, அடங்க மாட்டிக்கிச்சுடா. சைஸா டேய் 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 இந்த சைஸ்லாம் டேய் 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 மொனவேடா. போடு கைட்டி போடு கைட்டி போடு. ஏன் உள்ள போட்டுற? இதுமே தான் எகிரி பிடிச்சி மாமா. ஃபோன் இது ஃபோன் எத்தனை வரனா அதுக்கு ஏற்ற மாதிரி நீ இது கவர் வச்சு மாமா பாய்க்கு. நானும் வந்துட்டு வந்துட்டேன் கவரை. கேட்டிச்சா? எகிரிச்சு பேர். நம்ம இந்த தண்ணியில நின்று கைட்டு சொல்ல நம்ம உஷாராதாங்க கைட்டணும். மீன் பாத்தீங்களா எப்படி எகிரிச்சுன்னு மட்டும் பாத்தீங்களா, அதனால மிஸ் ஆகுங்க. இதே மாதிரி பையில போட்டுதான் மீனை கைட்டுற மாதிரி இருக்கும்.
ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க கட்டணும். எவ்வளவு தண்ணீர் நின்றுட்டு இருக்குன்னு பாருங்க மக்களே. இதே மாதிரிதான் வந்து நாங்க மீன் பிடிப்போம் இந்த ஏரியால வந்து. இப்ப எனக்கு காஸ்டியூம் பண்ண சொல்ல பாத்தீங்கன்னா சிக்க மாட்டிக்கிச்சுங்க. சிக்க மாட்டிட்டு ஓரத்துல வர சொல்ல ஒரு மீன் ஒண்ணு அட்டாக் ஆகும் பாருங்களேன். இந்த மீன் அட்டாக் நாங்க சிக்க மாட்டதுனால நான் அந்த டென்ஷன்ல விட்டுங்க. இந்த மீன் 2வது மீன் எனக்கு அட்டாக் ஆன மீன் மிஸ் பண்ணிட்டேன். எனக்கு நரம்பு வந்து சிக்க மாட்டிக்கிச்சுங்க. இந்த பிரைட் லைன் சிக்க மாட்டதுனால எனக்கு வெறும் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டேன். டென்ஷன் ஆயிட்டு பார்த்துனே இருந்தீங்களா இந்த மீன் அடிக்கிறதே பார்க்கல. அதனாலதான் இந்த மீனை நான் மிஸ் பண்ணிட்டேன். சிக்க மாட்டேங்குச்சுன்னா நான் ரொம்ப எடுக்கிறதுக்கு கஷ்டங்க. பிரைட் லைன் எவ்வளவு மில்லிஸா இருக்குன்னு தெரியும். நம்ம வந்து 3.0 தான் யூஸ் பண்றோம். அந்த 3.0 mm பிரைட் லைன் வந்து சிக்க மாட்டேங்குச்சுன்னா எவ்வளவு கஷ்டப்பட்டு எடுக்கணும்னு தெரியுங்களா? அது பொறுமையா தான் எடுத்தோம். அதுல நிறைய கட் பண்ணி போட்டு இருக்கேன் பாருங்க உங்களுக்கு. அடிச்சு பாரா. அட்ரா அட்ரா அட்ரா. இந்த மீனும் பாத்தீங்கன்னா நம்ம போட்ட உடனே பிடிச்சி வச்சுங்க. அவன் ஊக் செட்டே பண்ணல, அதுவே ஆட்டோமேட்டிக்கா வந்து மாட்டிக்கிச்சு. இந்த மீன் 2வது மீன் அப்படித்தாங்க அவனுக்கு மாச்சு. அவனுக்கு செம்ம லக்கியான டேங்க. எனக்கு ரொம்ப வந்து அன்லக்கி டே தான். அடிச்ச 2 மீனுமே எனக்கு மாட்டல. இந்த மீன் எப்படி ஃபைட் பண்ணது மட்டும் பாருங்க. எவ்வளவு சைஸ் இருக்கு பாருங்க. நம்ம ஏரியாலாம் மீன்லாம் நல்லா சைஸ் தான் மாட்டுங்க. இந்த மாதிரி பையில போட்டு தான் கட்டணும். ஏன்னா பாக்குறீங்க எவ்வளவு தண்ணியில நின்று நாங்க மீன் கட்டணும்னு பாக்குறீங்க. கரையில இருந்து கட்டுறதுன்னா பரவாயில்ல. நாங்க தண்ணியில இருந்து கட்ட சொல்ல இந்த மாதிரி கேர்ஃபுல்லா தாங்க கட்டி ஆகணும். இல்லைன்னா மீன் எவ்வளவு துள்ளுன்னு தெரியும். விரால் மீன் பிடிக்கிறவங்கலாம் தெரியும் மீன் எவ்வளவு துள்ளுன்னு. அதனால இதே மாதிரி பையில போட்டு கட்டினா ஈஸியா இருக்குங்க. மீன் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதுலயும் எங்களுக்கு மிஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. பொறுமையா தான் ஹேண்டில் பண்ணி தான் மீனை கட்டணும். இந்த இடத்துல கேஸ்டிங் பண்ணிட்டே இருந்தாங்க. ஒரு மீன் வந்து தெத்தின்னு வருது, ஆனா பிடிக்க மாட்டேது. அதே மாதிரி 4-5 வாட்டி தெத்தின்னு வந்துச்சுங்க, ஆனா பிடிக்கவே இல்லைங்க இந்த மீன். நம்மளுக்கு இன்னைக்கு 3 மீன் வந்து தெத்தின்னு வந்துச்சு. 3 மீனுமே நம்மளுக்கு மாட்டல. பக்கத்துல பாத்தீங்கன்னா கொஞ்ச தூரம் தள்ளி மச்சான் போட்டுட்டு இருந்தான். அவனுக்கு பாருங்களேன் சைஸான ஒரு மீன் ஒண்ணு அட்டாக் ஆயிருக்கும். அட்டாக் ஆகி ஊக் செட் பண்ணி மேலே ஏத்துவான் பாருங்க மக்களே. அச்சிச்சா. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. நன்றி மக்களே. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். டாடா, பாய் பாய்.